இந்த 3 மாசத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்காம லவ் பண்ணியிருக்கோம். இதுல உனக்கு வெறும் ஃபீலிங்ஸ் மட்டும்தான் கிடைச்சதுன்னா அதுக்கு பேரே வேற. மைண்ட் யுவர் வேர்ட்ஸ் மலர். இது ஒர்க் அவுட் ஆகாது ராஜா. எங்கள் அப்பாவுக்கு ஒன்று பிடிக்கல. ராஜா, நீ கருப்போ சிவப்போ, ஹைட்டோ ஷார்ட்டோ, ஃபேட்டோ லீனோ, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. ஐ எம் ஆல்ரெடி ஃபால். நான் தான் சொல்லிட்டேன்ல, இட்ஸ் லவ். நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும். அதுக்காக தான் இந்த மீட்டிங்க்கு வர சொன்னேன். என்னுடைய லவ் உன்னால் ஃபீல் பண்ண முடியுதில்ல, உன் லவ் நான் ஃபீல் பண்ணணும். இப்போ எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க? ஆன்சர் கரெக்டுனா இந்த ஸ்டோரி கண்டினியூ ஆகும், தப்புனா இங்கேயே முடிஞ்சிடும். நினச்சேன்டா, நமக்கும் இந்த 7 லவுக்கு ஒரு ராசி இல்லை போல இருக்கு.